शतमानं भवति शतायुः पुरुषः शतेन्द्रिय आयुष्येवेन्द्रिये प्रतिष्ठति. கிறுக்கு பசங்களா, பெரிய மனுஷன் சொல்ற கேளுங்கடா. இந்த பாட்டெல்லாம் நமக்கு வேணாம். அக்காவை பத்தி அக்கா மேல ஒரு பாட்டை எடுத்து விடுங்கடோ. அக்கா மேலையா? பாடி என் கப்ப கிழஞ்ச எங்க அக்காவத்த முக்கா துட்ட பாடாத வய திறந்தே அடி பாடி அடி பாடி அடி பாடி என் கப்ப கிழங்க. என் இனிய தமிழ் மக்களே, உங்களுக்கு பழக்கமான இந்த பாரதி ராஜா கடலோரத்தில் கவிதை எழுதிவிட்டு வந்திருக்கிறேன். அலைகளின் பாஷைகளை அறிந்து கொண்டு வந்திருக்கிறேன். அந்த ஈர மணற்பரப்பில் என் பாத்திரங்களின் பெயர் எழுதி எழுத்துக்கூட்டி படித்துவிட்டு எழுந்து வந்திருக்கிறேன். இந்த காதல் கவிதைகள் மணல் மீது எழுதப்பட்டவைதான். ஆனாலும் அலைகள் கைவீசி அவற்றை அழித்து விட முடியாது. ஏனென்றால் இந்த கவிதைகள் கல்வெட்டுக்கள். இது ஒரு மெல்லிய காதல் கவிதை, அலைகளின் உதவிகளால் உச்சரிக்கப்பட்டது. காதலுக்கு நதி மூலம் கிடையாது. இரத்தத்துக்குள் கண்ணுக்கு தெரியாமல் ஓடும் காதல் அணுக்களை விஞ்ஞானம் கூட கண்டுபிடிக்கவில்லையே. அதை விஞ்ஞானம் கண்டுபிடிக்க முடியாது, கலைதான் கண்டுபிடிக்க முடியும். மனிதன் காதலை விரும்புகிறானோ இல்லையோ, காதல் மனிதனை விரும்புகிறது. இந்த கடலோர கவிதைகள் இதயத்துக்கு இதமான இசைக்கச்சேரி. இதில் சில வினோதமான பாத்திரங்களை வாத்தியங்களாக்கி நான் வாசித்திருக்கிறேன். சில வாத்தியங்கள் என்னை வாசித்திருக்கின்றன. நான் சுரம் விரித்திருக்கிறேன், நீங்கள் நிறம் விரித்துக் கொள்ளுங்கள். காதல் ஒரு ரகசிய மழை. அது பாலைவனங்களை எல்லாம் பிருந்தாவனங்களாக்கி விடுகிறது. காதல் நதி மனமெங்கும் சலசலவென்று பரவும் போது அது கரும்பாறைகளை கூட கரைத்து விடுகிறது. இதுதான் காதலா? மனதுக்குள் இப்படி ஒரு மாயப்பிரதேசம் இருக்கிறதா? காதலே, ஒரே நாளில் உடம்பெல்லாம் லட்சம் சிறகுகளை முளைக்க வைத்து விட்டாயே. நீ போட்ட மந்திரத்தில் எந்திரத்திலெல்லாம் பூ பூக்க ஆரம்பித்து விட்டதே. எல்லா மொழியிலும் அதிகமாக எழுதப்பட்ட வார்த்தை கொடியிலே மல்லிகைப்பூ. போறவரே போறவரே பொடிநடையா போறவரே. உன்னை பார்த்த பிறகுதான் நான் என் தோட்டத்தில் பூச்செடிகள் வைக்க ஆரம்பித்தேன். என் வாழ்க்கைக்குள் தென்றலாய் நீ வந்த பிறகுதான் திறக்க மறுத்த ஜன்னல்களையெல்லாம் திறந்து வைத்தேன். இது என்ன நியாயம்? எனக்கு சுவாசிக்க கற்றுக் கொடுத்து விட்டு காற்றே, உன் திசையை இப்போது ஏன் திருப்பிக் கொண்டாய்?
இருண்டு கிடந்த என் மனதில் விளக்கேற்றினாய். இப்போது என் கண்களையே களவாடிக் கொண்டாயே. என் கண்கள்தான் நீ ஏற்றிய விளக்குக்கு விலையா? என் பைங்கிளியே, நீ எவ்வளவுதான் பறந்தாலும் வானத்தின் விளிம்பிற்கு வெளியே போக முடியாது கிளியே. போகுதே போகுதே என் பைங்கிளி வானிலே, போகுதே போகுதே என் பைங்கிளி வானிலே, நானும் சேர்ந்து போகவும் சிறகு இல்லையே, உறவும் இல்லையே. போகுதே போகுதே என் பைங்கிளி வானிலே. நிறைவேறிய காதல் வாழ்க்கையாகிறது, நிறைவேறாத காதல் கவிதையாகிறது. காதல் வார்த்தைகளை விட மௌனத்தையும் கண்ணீரையும் தான் அதிகமாக நேசிக்கிறது. காதல் தன்னை பேசுவதில்லை, அதனால்தான் அது பேசப்படுகிறது. அதோ அவனது தோட்டத்தில் மழை பொழிய வந்த மேகம் இடியை மட்டும் இறக்கிவிட்டு போய்க் கொண்டிருக்கிறார். அடியாத்தாடி நீ போகும் பாதை எங்கே பொன்மானே, ஒரு காலை தூக்கி தவம் செய்யும் வாசா, தாசான தாசா சின்னப்ப தாசா, லேசான லேசா பாடமது லேசா, முட்டத்து சின்னப்ப தாசா, இளவட்டத்து சின்னப்ப தாசா. நாடு செழிக்க நலம் சூழ, ராசாத்தி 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 ராசாத்தி, ஹே ராசாத்தி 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 ராசாத்தி, ஜும் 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 ராசாத்தி, ஜும் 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 ராசாத்தி. மச்சி மன்னாரு என் மனசுக்குள்ள பேஜாரு, டச்சு பண்ணாரு டக்கரா நின்னு போனாரு. மன்னாரு என் மனசுக்குள்ள பேஜார்,